Assalamualaikum and welcome to Ramnat Kaimanam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். ஒரு ரொம்ப சூப்பரான ஸ்பெஷலான ரெசிபி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு மலே டிவி சீரியலோட ஷூட்டிங் வந்து ரொம்ப பக்கத்துல இருந்து பார்க்குற சான்ஸ் கிடைச்சது. ஸோ அந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். இந்த வீடியோ ஏன் ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன்னா மெயினாக வந்து நார்மலாக ஷூட்டிங் பார்த்துருப்போம். இது வந்து பாம்பு யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அனிமல் யூஸ் பண்ணி ஷூட் பண்ணுறது இப்போ தான் பார்த்தேன் வீடியோ, அதுவும் பாம்பு. அது வந்து ஒரு சின்னோன் சீன் தான், இருந்தாலும் அது அவங்க எடுக்கிறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா டெஃபினட்டாக பாம்புக்கு புரியாது அவங்க என்ன ஷூட் பண்ண போகிறாங்கன்னு. அது ஃப்ளோவில் போய் அவங்க அதை ஷூட் பண்ணுறது, அது சின்ன சீனாக இருந்தாலுமே அது எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ கஷ்டம் இருக்குது அதுலன்றதை பார்த்தப்ப தான் புரிஞ்சது நேராக. அதனால அது கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஓகே, இப்போ நம்ம ரெசிபிக்கு போயிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான யம்மியான கோழி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம மசாலா வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகு வந்து கொஞ்சம் கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் அரிசி, அப்புறம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன காஞ்ச மிளகாய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துக்கணும். நல்லா வறுக்கும் போது ரொம்ப கருகிடக்கூடாது, நல்லா வாசம் வரணும். லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் பண்ணோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டுட்டு ட்ரையாக நல்லா அரைச்சி பவுடராக்கி வச்சுக்கலாம், நைஸான பவுடராக. இந்த குழம்புக்கு வந்து இந்த மசாலா தான் ஸ்பெஷல். ஸோ மற்றது எல்லாமே நார்மல் தான், ஈஸியாக எப்பவும் செய்கிற மாதிரி தான். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம் நைஸாக. அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், தாளிப்பு ஜாமான் எப்பவும் மாதிரி, லவங்கம், பட்டை, ஏலக்காய். நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து லெமன் கிராஸும் பண்டான் லீஃப் எடுத்திருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து தாளிப்பு ஜாமான் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வாசம் வரவும் கருவேப்பிலை, அப்புறம் வந்து பண்டான் லீஃப் அண்ட் லெமன் கிராஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் வந்து லாஸ்ட்டாக நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வதங்கி கொஞ்சம் பொன்னிறமாகணும். நான் எப்போவும் சொல்கிற மாதிரி நான் வெங்காயம் ஆட் பண்ணதும் எப்போவுமே உப்பு சேர்த்துக்குவேன். ஸோ அந்த வெங்காயம் வந்து நல்லா குயிக்காகவும் சீக்கிரமாகவும் நல்லா வெந்துடும், நல்லா வாசமும் நல்லாயிருக்கும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோழி குழம்பு வந்து நம்ம பல மாதிரி செய்யலாம், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதோட மசாலா தான் அதுக்கு மெயினாக டிஃப்ரென்ஸ் கொடுக்குறதே அந்த டேஸ்ட்டுக்கு. ஸோ நம்ம எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சோன்னா நம்மளுக்கும் சாப்பிட்றவங்களுக்கும் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு சேர்க்குறதுக்கு முன்னாடி வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கணும், இல்லைனா நம்ம முதலே சேர்த்துட்டோன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்காது. அதனால நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அது பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நான் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மஞ்சள் தூள் வந்து ஒரு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கோழி குழம்புல வந்து நம்ம அரைச்ச மசாலா வந்து அதில் வந்து பருப்பு, அரிசி எல்லாம் இருக்கிறதுனால இந்த கிரேவிக்கு வந்து நல்ல திக்னஸ் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அப்புறம் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து இதுக்கு தேங்காயும் அரைச்சி ஊற்றுவோம். தேங்காய், முந்திரி பருப்பு கொஞ்சம், அப்புறம் வந்து சோம்பு, அதுவும் சேர்ந்து ரொம்ப க்ரீமியாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்கும் இந்த குழம்பு வந்து. ஓகே, தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டானதுமே நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 2 கிலோ கிட்ட சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனை வந்து நம்ம கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் மஞ்சள் தூள் அதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சிக்கனை நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோழி குழம்பு வந்து ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ பரோட்டா, அப்புறம் சப்பாத்தி, நான் அந்த மாதிரி ஐட்டங்களுக்கெலாம் ரொம்ப பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒயிட் ரைஸ் மாதிரி பிளெயினான
ஐட்டம்ஸ் கூட சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோழி வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு அப்புறம் வந்து மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். மசாலா வந்து நம்ம அரைச்ச மசாலா நான் வந்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா 2 கிலோ சிக்கன்னால். நீங்கள் அப்படி குறைவா சிக்கன் எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சில்லி பவுடரும் நான் ஆட் பண்ணியிருந்தேன். கலர் ப்ளஸ் கொஞ்சம் காரமாகவும் இருக்கும்னு நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் யூஸ் பண்ணியிருந்தேன். அது ஜஸ்ட் ஒரு 1 டீஸ்பூன் கிட்ட தான் இருக்கும். அது எல்லாமே வந்து கலர் அண்ட் காரத்துக்காக தான். நீங்கள் வந்து சில்லி பவுடர் வந்து டோட்டலாக உங்கள் காரத்துக்கு இல்லை உங்கள் டேஸ்ட் தக்கன நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சில்லி பவுடர் ஆட் பண்ணலைனாலுமே இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து காஞ்ச மிளகாய் எல்லாம் வறுத்து தான் அரைச்சிருக்கோம் இதோட மசாலாவில். அவ்வளோதான். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் இப்போவே ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் வந்து 2 கப் தண்ணி ஆட் பண்ணேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த குழம்ப நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுவோம். இதில் தேங்காய் பேஸ்ட் செய்கிறதுக்கு நான் வந்து துருவின தேங்காய் தான் எடுத்துருந்தேன். துருவின தேங்காய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட யூஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக சோம்பு ஒரு 1 டீஸ்பூன். அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து நார்மலாக உள்ளது முந்திரி பருப்பு இல்லை. ஸோ இது வந்து ரோஸ்டட் முந்திரி இருந்தது. பிரச்சனை இல்லை, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அது ஒரு 5 to 6 முந்திரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நம்ம குழம்பு வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணால் போதும். நம்ம தேங்காய் பேஸ்ட்லாம் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க விட தேவையில்ல. தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணி ஜஸ்ட் ஒரு கொதி வரும் நம்ம கறி வந்து அவ்வளோதான். குழம்பு வந்து ரெடி ஆகிரும். நம்ம சூப்பரான சுவையான நல்லா வாசமாக கமகமன் வாசமாக இருந்தது நிஜமாகவே. இந்த குழம்பு வாசமான குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். நம்ம சர்வ் பண்ணிடலாம். அப்படி யாராவதும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கோழி குழம்பு சமைக்கிறீங்கன்னா உங்களுக்கு கோழி வெந்துருச்சா இல்லையான்னு சந்தேகம் இருந்ததுன்னா சிம்பிள் தான். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறீங்களா, அதை வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்கள் கோழி வெந்திருக்கும். ஸோ நீங்கள் வெறியே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் கிழங்க மட்டும் செக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லோரும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.